Hi friends, welcome to Preethi's Cooking. இன்னைக்கு நம்ம வந்து தேங்காய் பர்பி வந்து எப்படி பண்ணலாம்னு வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகும். இப்போ வாங்க நம்ம தேங்காய் பர்பி வந்து எப்படி பண்ணலாம்னு வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். தேங்காய் துருவி வந்து 1 கப் நீங்க எடுத்துக்கோங்க. எந்த கப்ல எடுக்கிறீங்களோ அதே கப் அளவு 1/2 கப் சர்க்கரை வந்து நீங்க எடுத்துக்கோங்க. சர்க்கரை பாகு வந்து இப்போ பண்ணிடலாம். சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு 1/4 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி இல்லை பால், இது ரெண்டும் நீங்கள் எது வேணால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பால் சேர்த்துக்கிறேன். பாருங்க, நம்மளுக்கு வந்து கம்மிப்பாக வந்துடுச்சு சர்க்கரை பாகுக்கு. இப்போ தேங்காய் 1 கப் எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து சர்க்கரை பாகுல போட்டுடலாம். இது கூட ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. ஒரு 10 or 15 மினிட்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இப்போ அதுக்குள்ள நம்ம வந்து ஒரு பிளேட்டில் வந்துட்டு நெய் தடவி வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போது நம்ம இந்த பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா செட் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஸ்லைஸா கட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பீஸை நம்ம கட் பண்ணியாச்சு. ஆறுனதுமே நம்ம வந்து எடுத்துக்கலாம் பீஸ். வாவ், ரொம்ப டேஸ்டான சுவையான தேங்காய் பர்பி வந்து தயாராகிடுச்சு. ரொம்ப டேஸ்டாக இருக்குது. இது நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.